வணக்கம். அக்ஷயா ஜுவல்லர்ஸ்ல நான் திருமுருக தினேஷ். வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் ஒன்று ஆரம்பிக்கிறோம். அதோட அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த சின்ன வீடியோங்க. நம்மளோட ஆஃபர்ஸ், ஸ்கீம்ஸு அண்டு கஸ்டமர் சில டவுட்டு, கொரீஸ்லாம் கேட்குறீங்க. இதுக்காக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் ஆரம்பிக்கிறோம். இன்ஸ்டாகிராம் பயோவில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியோட லிங்க் கொடுத்துருப்போம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் ஆகிடலாங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ், குவரிஸ், நீங்கள் நகை விற்கிறது, வாங்குறது, புது நகை ஆர்டர் பிளேஸ் பண்ணுறது, பழசுக்கு புதுசு ஸ்கீம் பற்றி கேட்குறது, டிஜி கோல்டு பற்றி கேட்குறது, உங்களோட ஆல் டவுட்ஸ் அண்ட் குவரிஸ் அபவுட் எங்களுடைய பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணால் அந்த கம்யூனிட்டிலேயே நிறையா கால்ஸ், மெசேஜஸ் ரேண்டமாக வருது. கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியாத ரீசன்னால டெலிகாலிங் சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் தனியாக இப்போ நம்ம வச்சுட்டோம். அதுக்காக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நம்ம இனாகிரேட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.